ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு வீட்டிலே நேச்சுரலாக செய்யக்கூடிய ஹேர் கண்டிஷ்னர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் வாட்ச் பண்ணுங்கள். This could be good for me. Lately I was feeling like I need a purpose. இன்றைக்கி நம்ம வேஸ்ட் ஆகக்கூடிய நிலமையில் உள்ள 5 வெண்டைக்காய் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக மேக் பண்ணிக்கோங்க. என்னட்டு இது வந்து ஓகே, ஓரளவுக்கு இருந்துச்சு, சரி நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் வேஸ்ட் பண்ணாமல். நீங்கள் அதை வந்து உள்ளெல்லாம் செக் பண்ணிவிட்டு பூச்சி ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த பீசஸ்லாம் ஃபில் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து ஹீட் பண்ண போகிறோம். இதில் ஒரு ப்ராசஸ் வந்து இருக்குது. அந்த ஃபுட்டேஜ் வந்து டெலீட் ஆகிருச்சு. அதை கொஞ்சம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயில் பண்ணிக்கணும். இந்த பாயில் பண்ணுற டைமில் நான் அதை சொல்லிடுறேன். இந்த பாயில் பண்ணதுக்கப்புறம் இதை கூல் டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா மிக்சியில் வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த ஒரு டைம் நம்ம அரைச்சி எடுக்கும் போதும் அதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து காட்டன் கிளாத்தோ இல்லை வந்து ஃபில்டர் வச்சோ நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஹேரில் வந்து ஏதாவது நம்ம குளிக்கும் போது கூட ரெமெடிஸ் யூஸ் பண்ணும்போது அந்த ஹேர்லேயே நேச்சுரலாக அந்த வேஸ்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம ஒரு வாட்டி ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து என்ன ஒரு ஸ்டெப்னால் கார்ன்ஃப்ளவர் இல்லைனா ரைஸ் ஃப்ளார் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது 1 ஸ்பூனும் ப்ளஸ் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு பேனில் நம்ம அரைச்சி வச்ச அந்த வெண்டைக்காயையும் அந்த பேனில் வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் லைட் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கார்ன்ஃப்ளவரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் இந்த வெண்டைக்காய் வச்சுருக்க அதே பேனில் வந்து ஊற்றி கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜெல் டைப்பில் வரும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த ஒரு ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக யூடியூப் சேனலில் பார்த்தது தான். அதை தான் நான் வந்து ட்ரை பண்ணி ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பெஸ்ட் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. டாக்டர் விவேக் அவங்களுக்கு தான். தேங்க்யூ ஸோ மச். இதிலே வந்து சூப்பராக இருக்குது. நேச்சுரலாக வந்து கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஷாம்பூ இல்லைனா ஷியாக்காய் இது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஹேர் கண்டிஷ்னர் எப்போதும் நம்ம கண்டிஷ்னர் அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நேச்சுரலாகவும் இருக்குது, ப்ளஸ் அது பார்க்கவுமே அப்படியே நேச்சுரலாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது, கண்டிஷ்னர் மாதிரியும் இருக்குது. ஓகே, இது வந்து உண்மையிலே ஒர்க் அவுட் ஆணுச்சு. எனக்கும் கண்டிஷ்னர் போட்ட மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு. அந்த ஆயில் மிக்ஸ் பண்ணனால அந்த ஆயிலியாலாம் எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம். நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ அப்போ